வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆட்டு பண்ணைக்கு தேவையான மருந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம தப்பாக என்ன நினச்சிட்ருக்கோன்னா, நாட்டு ஆட்டுக்கெல்லாம் எந்த ஒரு நோயும் வராது அப்படின்னு நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம ஆட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு இறந்துடுச்சு. ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நாட்டு ஆட்டுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் அது இல்லைங்க. ஏன்னா நீங்கள் வெளியே சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரலாம், இல்லை வேற ஒரு பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வரலாம். நீங்கள் வெளியிருந்து வர ஆடுகளுக்கு கண்டிப்பாக மருந்துகள் தேவை. அப்படி தேவையில்லைன்னு சொன்னாங்க நம்பாதீங்க தயவுசெய்து. அப்படின்னு நம்பினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இழப்பு ஏற்படும். இழப்புலேருந்து உங்கள் ஆட்டு பண்ணையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். சரி, ஏன்னா நம்ம இழப்பு சந்தித்ததுக்கு அப்புறம்தான் இந்த மருந்தெல்லாம் போய் தேடி வாங்கிட்டு வந்திருக்கோம். முதல்ல பார்ப்பது பார்த்திங்கன்னா, இது சளி மருந்து. இது எண்டோஃப்ளாக்சின் அப்படிம்போம். இது சளி, சுவாச கோளாறு, அப்புறம் பாக்டீரியா பிரச்சனை, இதில் பாக்டீரியா கூட வர பிரச்சனையெல்லாம் இந்த மருந்து தீர்த்துரும். கண்டிப்பாக இந்த மருந்து எல்லா பண்ணையிலும் இருக்க வேண்டிய மருந்து. ஏன்னா இந்த மழை காலத்தில் சளி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மருந்தை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. 10 கிலோ உள்ளே இருக்கிற ஆட்டுக்கு 1 ml கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ml கொடுங்க. அதேமாதிரி உங்கள் டாக்டர் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை நீங்கள் கேட்டு மருந்தை கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம். ஒரு ஆட்டுப்பண்ணைக்கு மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம். இதில் அந்த கம்பெனியெல்லாம் விட்டுறலாங்க. நமக்கு என்ன தெரியணும்னா, மேலே பாருங்கள் ஃபென்பெண்டசால்னு இருக்கும். அடுத்து ஒரு மாத்திரை வரும், அது பார்த்திங்கன்னா அல்பெண்டசால். இப்போ இந்த 2 கலந்து கொடுக்கணுங்க. இந்த 2 காம்பினேஷனில் கொடுத்தோம்னா தான் பாருங்கள், இதுதான் அல்பெண்டசால் மாத்திரை. இந்த 2 கலப்பில் கொடுத்தோம்னா தான் ஆட்டு வயிற்றுக்குள்ளே இருக்கிற புழுக்கள்லாம் இறக்குங்க. ஏன்னா ஆட்டு வயிற்றுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 10 விதமான புழுக்கள் இருக்குது. அதெல்லாம் உயிரோடு இருந்துச்சுன்னா நம்ம ஆடு தேராதுங்க, இறந்துடும். அதனால் அந்த புழுக்களை நம்ம அழிச்சா தான் நம்ம ஆடு நல்ல உணவு உட்கொள்ளும், எடையும் ஏறும். இப்போ அதனால் இந்த 2 மருந்து நம்ம கொடுக்கணும். இப்போ கடைசியாக பார்ப்பது பார்த்திங்கன்னா, இது ஒரு டானிக். இந்த டானிக் எதுக்காகனா, கழிச்சல் பிரச்சனைக்காக இந்த டானிக். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கழிச்சல் இருந்தால் ஆட்டுக்கு விட்டுருங்க, அதுவே நின்றுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கழிச்செல்லாம் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. தயவு செய்து நம்பாதீங்க. அனுபவத்தால் சொல்கிறேன். கழிச்சல் வந்தால் அடுத்த நிமிடம் இந்த மருந்தை கொடுத்துருங்க. இந்த ஃபோட்டோவில் வருது பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் உங்கள் லோக்கல் மெடிக்கலில் போய் கழிச்சல் இருக்குதுன்னு சொல்லி உடனே மருந்து வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா இது மருந்துக்கான விளம்பரம் இல்லை, நம்ம ஆட்டுப்பண்ணையை காப்பாற்றுறதுக்கு வேண்டிய வழிமுறைகள். உங்கள் ஆட்டு கழிச்சல் வந்துச்சுன்னா தயவுசெய்து உடனே மருந்து கொடுங்க. அது அடுத்த நாள் நின்றுச்சான்னு பாருங்கள். ஏன்னா மிக மிக முக்கியமானது அது. கழிச்சலை மட்டும் வளர விடாதீங்க. யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா, ஆட்டு பண்ணை வச்சிங்கன்னா பல லட்சத்தில் காசு அது இதும்பாங்க. ஆனால் என்னென்ன மருந்து கொடுக்கணும், என்ன அளவில் கொடுக்கணும், எந்த கால இடைவெளியில் கொடுக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. நாமளும் பார்த்திங்கன்னா அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சிருக்கோம். சரி, நாம் பட்ட கஷ்டம் அடுத்தவங்க படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இந்த மருந்துகள்லாம் எடுத்து ஒரு வீடியோவாக போடுறோம். அதனால் விவசாயம் செய்யும் பெருமக்கள் நல்லபடியாக இந்த மருந்தை வாங்கி உங்கள் பண்ணையில் பயன்படுத்தி எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் வெற்றிகரமாக உங்கள் ஆட்டுப்பண்ணை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதே மாதிரி இன்னும் பயனுள்ள நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.